இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹவு டு ட்ரேட் கேண்டில்ஸ்டிக் பேட்டர்ன் லைக் ப்ரொஃபஷனல்ஸ். லைக் கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னை வச்சு நம்ம வந்து எப்போ ஒரு ஸ்டாக்கை பை பண்ணலாம், எப்போ ஒரு ஸ்டாக்கை செல் பண்ணலாம், எப்போ ஒரு ஸ்டாக்கை பை பண்ணக்கூடாது, எப்போ ஒரு ஸ்டாக்கை வந்து செல் பண்ணக்கூடாதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வச்சு பார்க்கலாம், இப்போ ஸ்விங் ஹை ஸ்விங் லோ வச்சு பார்க்கலாம், ட்ரெண்ட் லைன் வச்சு பார்க்கலாம், இல்லை மூவிங் ஆவரேஜ் வச்சும் பார்க்கலாம். நான் அது வந்து இன்னொரு வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நான் போடுறேன். இப்போ வந்து நான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வச்சு நான் சொல்லித்தரேன். நம்ம எப்போ இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சப்போர்ட்லேயோ இல்லை ரெசிஸ்டன்ஸ்லேயோ ஸ்ட்ராங் ப்ரைஸ் ரிஜெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இறங்கணும். ஸ்ட்ராங் ப்ரைஸ் ரிஜெக்ஷன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, புல்லிஷ் கேண்டில்ஸ்டிக் ஃபார்ம் ஆகிருக்கணும், இல்லைனா பேரிஷ் கேண்டில்ஸ்டிக் ஃபார்ம் ஆகிருக்கணும். புல்லிஷ் கேண்டில்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா இது ஹேமர் பேட்டர்னு, என்கல்ஃபிங் பேட்டர்னு, மார்னிங் ஸ்டார் பேட்டர்னு, பியர்சிங் பேட்டர்னு. இதே பேரிஷ் கேண்டில்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்டார் பேட்டர்னு, என்கல்ஃபிங் பேட்டர்னு, ஈவினிங் ஸ்டார் பேட்டர்னு, டார்க் க்ளவுட் கவர் பேட்டர்னு. ஸோ இந்த பேட்டர்ன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலன்னா என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா கேண்டில்ஸ்டிக் பேட்டர்ன் தமிழ்னு இருக்கும், அங்கே எல்லாமே இருக்கும். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன், அங்கே போய் இந்த கேண்டில்ஸ்டிக் பேட்டர்ன்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ நான் எப்படி என்ட்ரு ஆகுதுன்னு நான் சொல்லித்தரேன். லைவ் சார்ட்டை வச்சு நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இப்போது இந்த சார்ட் பாருங்கள், இது வந்து அப்போலோ டயர்ஸு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக இங்கே பாருங்கள், இங்கே ஹை போயிருக்கு, அப்புறம் இங்கே கொஞ்சம் ஹை போயிருக்கு. நான் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி வரைகிறதுன்னு நான் இன்னொரு வீடியோவில் தனியாக போடுறேன். இப்போதைக்கு தெரியாதவங்க அஷ்யூம் பண்ணிக்கோங்க, இப்படி தான் இருக்கும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸுன்ட்டு. தெரிஞ்சவங்க பார்த்துக்கோங்க. தெரியாதவங்களுக்கு நான் மறுபடியும் போட்டு காமிக்கிறேன். நான் இன்னொரு வீடியோவில் நான் ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்லித்தரேன் இது எப்படின்ட்டு. நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரையும் போது நம்ம வந்து ஒரு லைன் மட்டும் வச்சு வரையக்கூடாது. நம்ம வந்து அந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம கணக்கு எடுத்துக்கணும். லைக் இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் இந்த லைன் மட்டும்தான் வச்சுருப்பாங்க, இந்த லைன் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து அவங்க வந்து பேரிஷ் கேண்டில் பார்த்தா மட்டும்தான் அவங்க செல் பண்ணுவாங்க. அதே மாதிரி சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு லைன் மட்டும்தான் இங்கே வச்சுருப்பாங்க, இங்கே வந்து அவங்க பார்த்தா மட்டும்தான் பை பண்ணுவாங்க. ஸோ நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒரு ஏரியாவாக நம்ம எடுத்துக்கணும். நமக்கு வந்து அக்யூரேட்டாக தெரியாது அந்த ஸ்டாக் அந்த இடத்துல இருந்து தான் பை பண்ண போகுது, இல்லை அந்த இடத்துல இருந்து தான் செல்லிங் ப்ரெஷர் வரப்போது நமக்கு தெரியாது. ஸோ நம்ம அதனால் ஒரு ஏரியா ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கணும். எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இந்த ஸ்டாக் வந்து இங்கே ஃபஸ்ட் டைம் ஃபால் ஆச்சு, இங்கே ஒரு கேண்டில் கிட்டத்தட்ட ஒரு புல்லிஷ் கேண்டில் மாதிரி லைட்டாக ஃபார்ம் ஆகிருக்கு, அப்புறம் ஸ்டாக் மேலே போயிருக்கு, அப்புறம் மறுபடியும் இங்கே ஃபால் ஆகி திரும்பி இங்கேருந்து பவுன்ஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் அகெயின் ஃபார்ம் ஆகி இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சின்ன பேரிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிக் புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ நம்ம இந்த இடத்துல பை பண்ணியிருந்தோம்னா இதோட ப்ரீவியஸ் ஹை ஸ்விங் ஹை, ஸோ இது வரைக்கும் நம்ம போய் நம்ம செல் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், திரும்பி அகெயின் மேலே இருந்து ஸ்டாக் ஃபால் ஆகிருக்கு, திரும்பி அப்படியே மேலே பவுன்ஸ் பேக் கொடுத்து அப்படியே கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் சைட் வேஸ்லாகவே போயிட்டு இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சின்ன செல்லிங் ப்ரெஷர் கேண்டில் ஒன்று இருக்குது, இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ நம்ம வந்து இங்கே பை பண்ணியிருப்போம், ஸோ இங்கே பை பண்ணிவிட்டு ஸ்டாக் அப்படியே மேலே போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே பாருங்கள், ஸ்டாக் வந்து மேலேயே போயிட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், இங்கே வந்து ஒரு சின்ன புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு, இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் பேரிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நல்லாவே கீழே விழுந்திருக்கு. ஸோ நம்ம இப்படி தான் ட்ரேட் பண்ணணும். நம்ம வந்து சப்போர்ட்டில் இருக்கும்போது ஒன்று பை பண்ணணும், அப்படி இல்லை அதாவது பை பண்ணணுன்னா ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் கேண்டில் பார்த்தீங்கன்னா பை பண்ணணும். சப்போர்ட்லேருந்து எப்போ பிரேக் அவுட் ஆகும்னா அது வந்து இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். சப்போர்ட்டில் வந்து எப்போ ஒரு ப்ரைஸ் வந்து கன்சாலிடேட் பண்ணிகிட்டு இருக்கோம், அதாவது லைக் ப்ரைஸ் மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல் இந்த சப்போர்ட் கிட்ட வந்து ப்ரைஸ் வந்து சைடாகவே போயிட்டுருக்கும். ஸோ சைடாகவே போயிட்டுருக்கும். அதுக்கு என்ன மீனிங்னா ப்ரைஸ் வந்து அதாவது பையர்ஸ் வந்து இன்னும் உள்ளே வர மாட்டேங்கிறாங்க. ஸோ பையர்ஸ் வந்து உள்ளே வந்தாலும் செல்லர்ஸ் வந்து ப்ரைஸை புஷ் பண்ணி மேலே போக விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிற மீனிங் தான். ஸோ நான் அதை வந்து இன்னொரு வீடியோவில் தனியாக போடுறேன். அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் பிரேக் அவுட் நடக்க சான்ஸ் இருக்கும். மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ் வந்து மேலேருந்து ஃபால் ஆகுதுன்னா கீழே வந்து பட்டோன்னு ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆச்சுன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் வந்து மேலே தான் போகும். கண்டிப்பாக இல்லை, ஒரு 90% வந்து ப்ரைஸ் வந்து மேலே தான் போகும். அதே மாதிரி மேலே போகிற ப்ரைஸ் வந்து ஒரு கன்சாலிடேட் நடந்துச்சுன்னா, அதாவது லைக் சைட்வேஸில் மேலேயே போயிட்டு இருந்துச்சுன்னா, அதாவது ஹையர் ஹைஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருந்துச்சுன்னா, லோவர் ஹைஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருந்துச்சுன்னா ப்ரைஸ் வந்து பிரேக் அவுட் ஆகி மேலே போக சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்படி தான் ட்ரேட் பண்ணுவோம். ஒரு ப்ரைஸ் வந்து சப்போர்ட்டில் வந்து ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆச்சுன்னா நம்ம வந்து பை பண்ணணும், ரெசிஸ்டன்ஸில் வந்து ஒரு பேரிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆச்சுன்னா நம்ம வந்து செல் பண்ண தான் பார்க்கணும். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது, இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது, ப்ரைஸ் வந்து இங்கே ப்ரீவியஸாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமா அது இப்போ சப்போர்ட்டாக ஆக்ட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹை வந்து இங்கே போயிட்டுருக்கு, இங்கே போயிருந்துருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், ப்ரைஸ் வந்து இங்கேருந்து பவுன்ஸ் ஆகி மேலே போயிடுச்சு. ஸோ இங்கே திருப்பி கீழே வந்து இங்கே ஒரு சின்ன கன்சாலிடேட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் கேண்டில் வந்து ப்ரைஸ் வந்து இந்த சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணி மேலே போயிடுச்சு.
ஸோ நீங்கள் ட்ரேடர்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தெரியாதவங்க இங்கேயே பை பண்ணியிருப்பாங்க. ஸ்டாக் வந்து மேலே தான் போகுது, 200 பீரியட் மூவிங் ஆவரேஜ்க்கு மேலே தான் இருக்குது அப்படின்ட்டு அவங்க வந்து பை பண்ண பார்ப்பாங்க. நம்ம வந்து அப்படி பை பண்ணக்கூடாது. என்னைக்கு வந்து ப்ரைஸ் வந்து ரெசிஸ்டன்ஸ் கிட்ட கன்சாலிடேட் ஆகுதோ, கன்சாலிடேட்னா சைட்வேஸில் போகுதோ, அதாவது லோவர் ஹைஸ் ஃபார்ம் ஆகுதோ, அப்போ தான் வந்து பிரேக் அவுட் ஆக சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஒரு பவர்ஃபுல் மூவ் கொடுத்துச்சுன்னு வைங்க ரெசிஸ்டன்ஸ், நம்ம வந்து உடனே வந்து பை பண்ணிடவே கூடாது. ப்ரைஸ் வந்து ரிவர்ஸ் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் அந்த ரெசிஸ்டன்ஸுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா தான் நம்ம செல் பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்து ரெசிஸ்டன்ஸ் கீழே க்ளோஸ் ஆகிடுச்சு. ஒரு 3 பவர்ஃபுல் பேரிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இந்த இடத்துல செல் பண்ணியிருந்தோம்னா ஸ்டாக் வந்து இங்கே கீழே ஃபுல்லாக ஃபால் ஆகிடுச்சு. இந்த சப்போர்ட் கிட்ட பாருங்கள், சப்போர்ட்டாக எடுத்துக்கணும், இந்த ஏரியா ஃபுல்லாக எடுத்துக்கணும்ல. ஸோ இங்கே ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இங்கே பாருங்கள், ப்ரைஸ் வந்து இங்கே விழுந்து இங்கே ஸ்ட்ராங் புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ உடனே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அப்படியே கீழே அப்படியே கொஞ்சம் மேலே போய் கொஞ்சம் கீழே விழுந்து அகெயின் நல்லா மேலே போயிருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், அகெயின் இங்கே ஒரு பவர்ஃபுல் மூவ் கொடுத்துருக்கா. பவர்ஃபுல் மூவ் கொடுத்து நம்ம உடனே இங்கே செல் பண்ணிடவே கூடாது. ஸோ ஒன்ஸ் இங்கே வந்து கன்சாலிடேட் ஆனால் தான், அதாவது இங்கே மார்க்கெட் வந்து ரெசிஸ்டன்ஸ் கிட்ட வந்து ஒரு சைட்வேஸாவோ இல்லை வந்து லோவர் ரைஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருந்துச்சுன்னா தான் நம்ம வந்து பிரேக் அவுட் ஆக சான்ஸ் அதிகமாக இருக்குன்ட்டு நம்ம பை பண்ணணும். ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி பவர்ஃபுல் மூவ் கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக மார்க்கெட் வந்து ஃபால் ஆக தான் பார்க்கும் அடுத்த ரெசிஸ்டன்ஸில். ஸோ அகெயின் பார்த்தீங்கன்னா இங்கே பவர்ஃபுல் மூவ் கொடுத்துட்டு அகெயின் ஒரு பேரிஷ் கேண்டில், அப்புறம் பேரிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகி க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து ஃபால் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து கேண்டில் ஸ்டிக்கை வந்து சப்போர்ட்லேயும் ரெசிஸ்டன்ஸ்லேயும் வச்சு ட்ரேட் பண்ணணும். ரீகேப் பார்க்கலாம். நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வச்சு இறங்கலாம், இல்லை ட்ரெண்ட் லைன் வச்சு இறங்கலாம், மூவிங் ஆவரேஜ் வச்சும் நம்ம வந்து ட்ரேட் என்ட்ரி கொடுக்கலாம். ஆனால் நம்ம வந்து ஒன்று நல்ல ப்ரைஸ் ரிஜெக்ஷன் இருக்கணும், அப்போ தான் நம்ம வந்து ட்ரேடில் இறங்கணும். அப்படி இல்லைன்னா ப்ரைஸ் கன்சாலிடேட் ஆச்சுன்னா, சப்போர்ட்டில் கன்சாலிடேட் ஆச்சுன்னா நம்ம வந்து லோவை பிரேக் பண்ண விட்டுட்டு நம்ம செல் பண்ணலாம். இல்லை ரெசிஸ்டன்ஸில் ப்ரைஸ் கன்சாலிடேட் ஆச்சுன்னா ஹையை பிரேக் பண்ண விட்டு நம்ம வந்து பை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி டைமில் தான் நம்ம வந்து பிரேக் அவுட் ஆகிற ஸ்டாக்ஸை வந்து நம்ம பை பண்ணணும், செல் பண்ணணும். மற்ற டைமில் வந்து சப்போர்ட்டில் வந்து ஒரு புல்லிஷ் கேண்டில் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆச்சுன்னா நம்ம வந்து பை பண்ணணும் சப்போர்ட்டில், ஒரு பேரிஷ் கேண்டில் வந்து ரெசிஸ்டன்ஸில் ஃபார்ம் ஆச்சுன்னா நம்ம வந்து ஸ்டாக்கை செல் பண்ணணும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.